அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் முத்துசுலம் வானிலை அறிக்கை. இந்த வானிலை அறிக்கையில என்ன பார்க்க போறோம்னா, வரக்கூடிய நாட்கள்ல உருவாகக்கூடிய புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி மற்றும் 2020 வடகிழக்கு பருவமழை பற்றியான ஒரு முக்கியமான தகவல், எப்போது தொடங்கும் என்ற ஒரு முக்கியமான தகவல பார்க்க போறோம். இதுவரைக்கும் நமது தமிழ்நாடு வானிலை செய்திகள் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து, கூடவே இருக்கிற அந்த பெல் ஐக்கானை பிரஸ் செய்து, ஆல் என்ற நோட்டிஃபிகேஷன் வரும். அதை ஆல் கொடுத்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இன்றைக்கான வானிலை அறிக்கை மற்றும் உருவாகக்கூடிய புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி 2020 வடகிழக்கு பருவமழை பற்றியான மிக முக்கியமான வானிலை அறிக்கை. இதை பார்க்கலாம். மற்ற வானிலை அறிக்கையை காட்டிலும் இது மிக முக்கியமான வானிலை அறிக்கை மற்றும் மகிழ்ச்சியான வானிலை அறிக்கை. அனைவரும் முழுவதும் கேட்கவும். வாங்க இன்னைக்கான வானிலை அறிக்கைக்குள்ளே போயிடலாம். அதாவது நம்ம ஏற்கனவே அறிவித்திருந்தோம், கடந்த 25ஆம் தேதி வடகிழக்கு பருவமழை தொடங்கும் என்று. அதில் எவ்வித மாற்றம் இல்லை. அன்று காற்று சுழற்சியானது காற்றழுத்த தாழ்வு பகுதியானது எங்கே இருக்கும்? ஆந்திரா விசாகப்பட்டினம் இடையே நீடிக்கும் ஒன்று. இந்த தாழ்வு பகுதி என்று உருவாகும்? 19ஆம் தேதி தற்போதே உருவாகி கொண்டிருக்கும் இந்த தாழ்வு பகுதியானது சென்னைக்கு மிக அருகாமையில் அதாவது எப்போதுமே ஒரு தாழ்வு பகுதி வந்தால் கண்டிப்பாக வட தமிழகத்திற்கு மழை கிடைக்கும். அது வந்தாலும் வருவதற்கு முன்னாடியே கனமழை கிடைக்கும். உருவாகிய இடங்களிலிருந்து தமிழகத்தை நோக்கி நகர்ந்தால் கண்டிப்பாக மழை கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு தாழ்வு பகுதியானது தற்போது வங்கக்கடலில் உருவாகியுள்ளது. இதற்கு இந்த தாழ்வு பகுதியானது இனி வரக்கூடிய 48 மணி நேரத்தில் தமிழக கடற்கரையை மிக ஒட்டி வட தமிழக கடற்கரையில் சாதாரண ஒரு காற்று உள்நுழையும். தாழ்வு பகுதியோட காற்று வடகிழக்கு காற்றாக உள்நுழையும். இந்த தாழ்வு பகுதியின் காரணமாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்யலாம். எனவே கனமழையானது நேற்றெல்லாம் சென்னையில் பல இடங்களில் பெய்திருக்க வேண்டும். தற்போது கூட பெய்து கொண்டிருக்கிறது பல இடங்களில் நல்ல கனமழையாக. அதே நேரம் தென் தமிழகத்திலையும் சரி வட தமிழகத்திலையும் சரி கடந்த ஒரு 3 நாட்களுக்கு முன்னாடியே அறிவித்திருந்தபடி கடந்த 2 நாட்களாக வெப்பச்சலன இடிமலை தீவிரமடைந்து தமிழ்நாட்டில் பல இடங்களில் மழை கொடுத்து வருகிறது. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறது மெயின் பாயிண்ட், அதாவது இப்போ இருக்கக்கூடிய தாழ்வு பகுதி இனிமேல் எங்கு நகரப்போகிறது, வடகிழக்கு பருவமழை எதனால் தொடங்கும், எப்போது தொடங்கும் என்பதை முழுமையாக கேட்டு வாருங்கள். நான் முழுவதுமான வானிலை அறிக்கை சொல்கிறேன், அதை முழுவதும் கேளுங்கள். இந்த வானிலை அறிக்கை அனைவருக்கும் பொருந்தக்கூடிய ஒரு வானிலை அறிக்கை. முழுவதுமாக கேளுங்கள். இந்த வானிலை அறிக்கை அனைத்து நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். வாங்க பார்க்கலாம் முழுவதும். அதாவது ஏற்கனவே உருவான தாழ்வு பகுதியானது ஒடிசா, ஆந்திராவுக்கு நகர்ந்தது. தாழ்வு மண்டலம் 13ஆம் தேதி கரை கடந்த தாழ்வு மண்டலம் ஹைதராபாத்திற்கு வெள்ளத்தை ஏற்படுத்தியது. அதேபோல் தற்போது உருவாகக்கூடிய ஒரு தாழ்வு பகுதியும் ஆந்திரா விசாகப்பட்டினத்திற்கு மிக அருகாமையில் அப்படியே ஒடிசா, மேற்கு வங்கத்தை நோக்கி நகரும் என தெரிகிறது. இதன் காரணமாக நம்மளுக்கு எந்தவித வானிலை மாற்றங்கள் நிகழலாம். அதாவது தென்மேற்கு பருவமழை ஏற்கனவே தீவிரம் இருந்தது, சற்று இப்போது தீவிரம் இல்லாமல் இருக்கிறது. அடுத்த சிஸ்டம் மெதுவாக காற்றை இழுக்கும், தென்மேற்கு பருவமழை காற்றை. இப்போ இந்த தென்மேற்கு பருவக்காற்று மெதுவாக இழுக்கிற காரணத்தினால, அதாவது வேகமாகவும் இல்லாமல் இப்போயே காற்றானது அமைதியாக இருக்கிறது. இந்த காற்றானது இன்னும் கொஞ்சம் வரக்கூடிய ஒரு 48 மணி நேரத்தில் காற்றானது கொஞ்சம் பலமாக வரும் தென்மேற்கு பருவக்காற்றாக. இந்த தென்மேற்கு பருவக்காற்றானது 20ஆம் தேதியிலிருந்து 23ஆம் தேதி வரை காற்று வீசும். இன்னும் ஒரு 2 நாட்களுக்கு, அவ்வளோதான். 3 நாட்களுக்கு எடுத்துக்கொள்ளலாம், அவ்வளோதான். இந்த வரக்கூடிய 3 நாட்களில் தமிழகத்தில் எந்த பகுதிகளுக்கு மழை இருக்குன்னு பார்க்கலாம். இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியின் காரணமாக ஏற்கனவே அறிவித்திருந்தோம், திருவள்ளூர், சென்னை, கடலூர், விழுப்புரம், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட மாவட்டங்களில் மழை கிடைக்கும். அதேபோல் வேலூர், திருப்பத்தூர் உள்ளிட்ட மாவட்டங்களையும் மழை கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே நேரம் இந்த தாழ்வு பகுதி நகர்ந்த பின்னர் மீண்டும் ஒரு காற்று சுழற்சியானது 25 அல்லது 26ஆம் தேதி வங்கக்கடலில் புதிய காற்று சுழற்சி ஒன்று உருவாகும். அது காற்று சுழற்சியாக ஒரு லோ ப்ரெஷராக உருவாகி அது தமிழக கடற்கரையின் மீது நகரக்கூடும். இந்த காற்று சுழற்சியானது ஒரு தாழ்வு பகுதியாகவோ அல்லது ஒரு லோ ப்ரெஷராகவோ வர வாய்ப்பிருக்கிறது. இந்த லோ ப்ரெஷரானது தமிழகத்திற்கு வருவதற்கு முன்னாலேயே, அதாவது சரியாக 27ஆம் தேதி தமிழக கடற்கரையின் ஒட்டி இருக்கும்போது தமிழ்நாடு முழுவதும் வெப்பச்சலன இடிமலையானது தீவிரமடையும். இந்த வெப்பச்சலன இடிமலையின் காட்டிலும் கிழக்கு காற்று அன்று வரும் 27ஆம் தேதி. கிழக்கு காற்று பலமாக உள்நுழையாமல் முதலில் மெதுவாக உள்நுழையும் கிழக்கு காற்றாக. அதே நேரத்தில் இந்த கிழக்கு காற்று ஒட்டுமொத்த தமிழகத்திற்குள் நுழைய கொஞ்சம் காலதாமதம் ஏற்படும். முதலில் வட தமிழகத்தில் காற்றானது உள்நுழையும்.
இரண்டாவதாக ஒட்டுமொத்த தமிழகத்திற்கும் படிப்படியாக அதாவது நாட்கள் வித்தியாசம் இருக்காது. 1 மணி நேரம், 2 மணி நேரம். சென்னையில முதலில் உள் நுழையக்கூடிய காற்று ஒரு 2 மணி நேரத்தில் திருவண்ணாமலை வழியாக உள் நுழையும். அடுத்து உள் தமிழக பகுதிகளில் படிப்படியா முன்னேறி அங்கெல்லாம் மழையை கொடுத்து கொண்டிருக்கும். இப்படித்தான் கிழக்கு காற்று கொஞ்சம் கொஞ்சமாக பரவி தமிழ்நாடு முழுவதும் பரவக்கூடும் வடகிழக்கு காற்றாக. முழுமையான வடகிழக்கு காற்றாக பரவிய பின்னர் 27ஆம் தேதி வெப்பச்சலன இடிமழை தீவிரமடையும். கிழக்கு வெப்பச்சலன இடிமழை. இவ்வளவு நாளாக பெய்த மழை மேற்கு வெப்பச்சலன இடிமழை. இப்போது வரக்கூடியது கிழக்கு வெப்பச்சலன இடிமழை. கிழக்கிலிருந்து வரக்கூடிய வெப்பச்சலன இடிமழையானது தீவிரமாக இருக்கும். உள் தமிழக பகுதிகள் தமிழ்நாட்டில் உள்ள 38 மாவட்டங்களுக்கும் நல்ல கனமழையை கொடுக்கும் வகையில் அமையும். பல இடங்களில் விடிய விடிய மழை கொடுக்கலாம். 27ஆம் தேதி 28 முழுமையான வடகிழக்கு பருவமழையாக இந்திய வானிலை ஆய்வு மையம் 28ஆம் தேதி அறிவிக்க வாய்ப்பு இருக்கிறது. அதுக்கப்புறம் என்ன நிகழும், 28ஆம் தேதி என்ன நிகழும் என்பதை பார்க்கலாம். அதாவது தற்போது நிலவக்கூடிய இந்த தாழ்வு பகுதியே நம்மளை விட்டு ஒடிசாவுக்கு செல்கிறது. அடுத்து ஒன்று காற்று சுழற்சி நம்மளுக்கு வருகிறது. அடுத்த நிகழ்வு என்னது, இப்போ காற்று சுழற்சி தாழ்வு போகுதுன்ட்டீங்க 20ஆம் தேதி. அடுத்து ஒரு காற்று சுழற்சி 26ஆம் தேதின்னு சொல்லியாச்சு. அடுத்து நிகழக்கூடியதை பார்க்கலாம். அடுத்ததாக புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதியோ அல்லது ஒரு தாழ்வு மண்டலமோ தென்சீன கடலிலிருந்து வந்து தாய்லாந்து மற்றும் சுமத்ரா வழியாக தமிழக கடற்கரையை நோக்கி நகரும். தற்போது கிழக்கு காற்று தொடங்கியிருப்பதன் காரணமாக, அதாவது அன்றைய அளவில் 27ஆம் தேதி வாக்கில் கிழக்கு காற்று வரும்போது அதே தருவாயில் 28, 29, 30 தேதிகளில் தீவிரமான வடகிழக்கு காற்றாக தீவிரமடையும். 27ஆம் தேதி மெதுவாக காற்று உள்நுழைந்த போது தீவிரம் இருக்காது. தமிழகத்தில் மழை கிடைத்து கொண்டிருக்கும். ஆனாலும் மழை இருக்கும். கனமழையாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரத்துக்கெல்லாம் இருக்கும். அதே நேரத்தில் ஒட்டுமொத்த தமிழகத்திற்கும் மழை இருந்து கொண்டிருக்கும். புதுச்சேரி, காரைக்காலும் உட்பட. இப்போ இதெல்லாம் சொல்லியாச்சு. அடுத்த வரக்கூடிய 3 நாட்கள், அதாவது இப்போது 27ஆம் தேதி நம்ம அறிவிச்சிருக்கிறோம். 28, 29, 30 அன்றைய அளவில், அதாவது 28ஆம் தேதியும் மெதுவான காற்றாக உள்நுழைந்து 29 மெதுவான காற்று, கொஞ்சம் அதிகமான காற்று, கிழக்கு காற்று. 30ஆம் தேதி தீவிர வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்தது என்று நியூஸில் அறிவிப்பாங்க, அதிகாரப்பூர்வமாக 30ஆம் தேதி வாக்கில். அதே நேரம் நவம்பர் 1, 2 தேதிகளில் 3 தேதிகளில் தொடர்ந்து மழை இருந்து கொண்டிருக்கும். நவம்பர் முதல் இறுதி வாரத்தில், அதாவது நவம்பர் முதல் இறுதி நாட்களில், அதாவது ஒரு வாரத்திற்கு 7 நாட்கள். இந்த 7 நாட்களில் முதல் வாரம், நவம்பர் முதல் வாரத்தில் வரக்கூடிய 7 நாட்களில் கடைசி நாட்கள், அதாவது 7 நாட்களில் கடைசி 3 நாட்களில் ஒரு சிஸ்டம் தமிழக கடற்கரையை ஒட்டி வரும். இது தாழ்வு பகுதியாக வருமா அல்லது தாழ்வு மண்டலமாக வருமா என்ற சந்தேகம் இருக்கும். தற்போது வடகிழக்கு காற்றானது 27ஆம் தேதி தொடங்கும் என அறிவிக்கப்பட்ட நிலையில் 27ஆம் தேதி, 28, 29 மெதுவான காற்றாக, 30ஆம் தேதி தீவிர வடகிழக்கு காற்றாக உள்நுழையும் போது அந்த சமயங்களில் சிஸ்டமானது தென்சீன கடல் மற்றும் தாய்லாந்திலிருந்து வரக்கூடிய சிஸ்டமானது தீவிர சிஸ்டமாக வரும். அதாவது எப்பயுமே ஒரு தீவிர சிஸ்டம் வந்தால் அதிகப்படியான வாய்ப்பு என்பது ஒடிசா, ஆந்திராவுக்கு என்று அறிவித்திருந்தோம். ஆனால் இந்த சிஸ்டம் தாய்லாந்து வழியாக வந்து நம்ம தமிழக கடற்கரையை ஒரு தாழ்வு பகுதியோ அல்லது ஒரு தாழ்வு மண்டலமாக வர வாய்ப்பு இருக்கிறது. அதாவது உறுதியல்ல, வாய்ப்பு தான். அல்லது ஒரு காற்று சுழற்சியோ அல்லது தாழ்வு நிலையாக கண்டிப்பாக வரலாம். இந்த தாழ்வு பகுதி வரும் சமயத்தில் இது ஒடிசாவுக்கும் போகலாம், இது ஆந்திராவுக்கும் போகலாம். வாய்ப்பு என்பது 3 மாநிலத்திற்கு, ஒன்று தமிழ்நாடு, ஆந்திரா, ஒடிசா, இந்த மாநிலங்களுக்கு. அடுத்த நிகழ்வு ஒன்றுக்கு பின் ஒன்றால் வரும். அதாவது ஒரு சிஸ்டம் வருகிறது அல்லவா, அடுத்து ஒன்று பின்னாடி உருவாகும். போன 13ஆம் தேதி காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அதே போல் ஒன்று வந்தது, அடுத்ததாக இப்போ ஒன்று வருகிறது, அதுக்கப்புறம் ஒன்று காற்று சுழற்சி, அதுக்கப்புறம் தாழ்வு பகுதி, அடுத்து ஒன்று இப்போ நம்ம சொல்லிடுறோம்ல நவம்பர் முதல் வாரம், இது ஒரு தாழ்வு பகுதி. இப்படி தொடர்ந்து தாழ்வு பகுதிகளாக அடுக்கடுக்காக தென்சீன கடலிலிருந்து வரும், ஒவ்வொன்றாக வரக்கூடும். வீக் லானினோவாக இருக்கும்னு அன்றைய அளவில் அறிவித்திருந்தோம். இந்த வீக் லானினோவாக இருக்கிறதோட தற்போது மேடன் ஜூலியன் அலைவு, அதாவது MGO, இதுவும் சாதகமாக தென்சீன கடலில் இருக்கிறது. அதாவது உதாரணத்துக்கு சொல்லணும்னா, அதாவது
எம்ஜிஓனா செக்ஷன் 8 வரைக்கும் இருக்கும். செக்ஷன் 8 வரைக்கும் இருக்கும். இந்த 8ல் இப்போ வந்து போன வருடம் 2019 எம்ஜிஓ நம்ம தமிழ்நாட்டில் இந்தியாவில் இருந்தது. இந்த எம்ஜிஓ இருந்த காரணத்தினால போன வருடம் அக்டோபர்லேயே அதிகமான மழையை பெற்றது. ஆனால் தற்போது எங்கே இருக்கிறது எம்ஜிஓ? தென்சீன கடலில் இருக்கிறது. தென்சீன கடல் அந்த வியட்நாம் அருகாமையில் இருக்கிறது. வியட்நாமில் கடல் பகுதியில் நிலவி வருகிறது. இது ஒரு அலைவுன்னு சொல்லலாம். இது இருக்கிறதுனாலையும் நம்மளுக்கு ப்ளஸ் பாயிண்ட் சிஸ்டம் அதை கொண்டு வரதற்கு. அதே நேரம் ஒரே அளவு வெப்பநிலை. இப்போ தமிழ்நாட்டில் சென்னைக்கு கடல் பகுதியில் 30 செல்சியஸ் என்றால் அதற்கு எதிராக இருக்கக்கூடிய அரபிக்கடல் பகுதியும் அதே 29 செல்சியஸ். சென்னை 30 செல்சியஸ் என்றால் கர்நாடகா கடலும் 30 செல்சியஸ். தமிழ்நாடு கடல் முழுவதுமே ஒரு 29, 28, 27 என்ற அளவில் இருந்தால் அதே செல்சியஸ் கேரளா கடலும் அதே இது. இப்படி பார்க்கும்போது ஒரே ஐஓடி. இப்படிங்கும்போது இது ஒரு ப்ளஸ் பாயிண்ட். சிஸ்டத்தை ஒரே நேர்கோட்டில் கொண்டு போகக்கூடிய ஒரே மாதிரியான அளவுகளாக இருக்கும். இதனால சிஸ்டமானது வரக்கூடிய கரை கடக்கும் இடத்திலிருந்து செல்லக்கூடிய இடத்தை ஈஸியாக நம்மளால் கணிச்சிடலாம். அதனால இன்னும் மழை எங்கே பெய்யக்கூடியது என்பதை நம்மளால் முழுதும் கணிக்க முடியும். இது ஒரு ப்ளஸ் பாயிண்ட். வரக்கூடிய சிஸ்டத்தை நம்ம தமிழகத்தில், அதாவது ஒரு சிஸ்டம் என்றால் ஒரு தாழ்வு பகுதியாக நீங்கள் கருதலாம். இப்படிங்கும்போது அடுத்தடுத்த நிகழ்வுகள் தென்சீன கடலில் லானினோ, அதாவது வீக் லானினோவாக இருக்கிறனால சிஸ்டங்கள் தொடர்ந்து உருவாகி கொண்டிருக்கும். இந்த வட்டம் வடகிழக்கு பருவமழையை பற்றி சொல்வதற்கு பிரச்சனையே இல்லை. மிக அமோகமாக இருக்கிறது வடகிழக்கு பருவமழை. எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் நன்றாக இருக்கும். அதே நேரம் நவம்பர், டிசம்பர் இந்த மாதங்களில் வட மாநிலங்களிலிருந்து வரக்கூடிய குளிர் அலையினால் இந்த வட்டம் வடகிழக்கு காற்றானது குறைவாக இருக்குமா, பருவமழை குறையுமா என்ற ஒரு அச்சம் வேண்டாம். அப்படிப்பட்ட நிகழ்வும் இருக்காது என தெரிகிறது. எனவே தமிழகத்திற்கு வரக்கூடிய அப்படியே குளிரலை வந்தாலும் எங்கே வரைக்கும் வரும்? ஆந்திரா, ஒடிசா வரைக்கும் வரக்கூடிய நிகழ்வாகும். இந்த குளிரலையினால் ஆந்திராவுக்கு சிஸ்டம் போக விடாமல் தடுக்கும். அதே செயலிழந்து தமிழகத்திற்கு வரும். அதே நேரம் இதுவும் நம்மளுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட். இப்போ எல்லாமே நம்மளுக்கு அருமையான அளவில் எல்லாமே சாதகமான சூழலை பெறும். ப்ளஸ் பாயிண்ட் என்றால் சாதகமான சூழல் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அப்படிங்கும்போது இந்த வட்டம் வடகிழக்கு பருவமழை அளவுக்கு அதிகமாக பெய்யும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. அதே நேரத்தில் இந்த வட்டம் அதிகமான மழை பெறக்கூடிய ஒரு 3 மாவட்டத்தை நான் விவரிக்கிறேன். அந்த மாவட்டங்கள் என்னவென்று நான் முதலில் சொல்கிறேன். அதாவது சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு. காஞ்சிபுரம் கூட அவ்வளோ இருக்காது, செங்கல்பட்டு. இதுலேயே அதிகமாக டாப் 1ல் இருக்கிறது சென்னை. போன வருடம் 2019 மழையே இல்லை. ஆனால் இந்த வட்டம் அதிகமான மழையே கிடைக்கும். ஆனால் சென்னைக்கு இந்த வட்டம் ஒரு சிஸ்டம், ஒரு தாழ்வு மண்டலம் வந்தாலே போதும், சென்னைக்கு அளவுக்கு அதிகமான மழையை கொடுத்து வெள்ளத்தை ஏற்படுத்தும். அப்படிப்பட்ட நிகழ்வுகள் நிகழ வாய்ப்பு உள்ளது. அதாவது வாய்ப்பே இல்லைன்னு சொல்ல முடியாது, கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குன்னு தெரிகிறது. எப்போதுமே இப்போதே, அதாவது ஆந்திரா மாநிலம் விசாகப்பட்டினம் இடையே காரை கலந்த தாழ்வு மண்டலமே முதல்ல சென்னைக்கு வர மாதிரி தான் காட்டியிருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் திசை மாறினது. அப்படிங்கும்போது வடகிழக்கு காற்றாக வந்தால் அது கண்டிப்பாக நம்மளுக்கு சென்னைக்கு வரும். வட தமிழகத்து கடற்கரையை நோக்கி வரும். அதாவது சென்னையை கரை கடக்கிறதை விட அந்த நாகப்பட்டினத்தில் அந்த ஒரு தாழ்வு மண்டலம் கரை கடக்கிறது அல்லவா, அந்த ஒரு நாகப்பட்டினம் மற்றும் திருவாரூர் இடையே, அதாவது உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டால் தஞ்சாவூருக்கும் செங்கல்பட்டுக்கும் இடையே, அதாவது செங்கல்பட்டுக்கும் இடையே ஒரு தாழ்வு மண்டலம் கரை கிடக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் மழை கிடைக்கும். அதே போல் அந்த தாழ்வு மண்டலமானது காற்றானது தெற்காந்திரா வரைக்கும் காற்றானது உள்நுழைக்கும். இப்படி உள்நுழைக்கிறதுனால காற்று கிழக்கு காற்றா வருகையினால வங்கக்கடல் மேகத்தை புறம் வட தமிழகத்திற்கு தள்ளும். இந்த வட தமிழகத்துக்கு தள்ளுறதுனால அதிகப்படியான மழை எங்கு பதிவாகும்? சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களில் அதிகமான மழை பெறும். இதில் சென்னை என்பது சிறிய பரப்பளவு கொண்ட ஒரு மாவட்டம். இந்த மாவட்டத்தால் அதிகமான நீரை சேமித்து வைக்க முடியாது. அதே நேரம் அதிகமான மழையும் எதிர்கொள்ள முடியாது. தலைநகர் என்பதன் காரணமாக பல இடங்களில் வெள்ளம் ஏற்படும். கண்டிப்பாக போன வருடம் 2015 விட இந்த வட்டம் அதுக்களவுக்கு அந்த அளவுக்கு இல்லைனாலும் ஒரு பாதி அளவுக்கு மழை எதிர்பார்க்கலாம். 2015 அளவுக்கு இல்லாவிட்டாலும் ஒரு பாதி அளவிற்கு இந்த வட்டம் மழை கண்டிப்பாக இருக்கும். அதில் எவ்வித மாற்றமில்லை. இது பயமுறுத்தும் அச்சமூட்டும் செயலல்ல நான் சொல்வது.
உங்களுக்கு புரிய வைப்பதற்காக நான் இதை வெளியிடுகிறேன். மற்றபடி எந்த ஒரு நோக்கத்திற்காகவும் இது வெளியிடப்படவில்லை. விவசாயிகள் பயனடைய வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திற்காக. மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நாளை வானிலை அறிக்கையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.